நான் அழகுராணியாக இரண்டாவது இடத்தை பெற்றுக் கொண்டனர். கைகளை தட்டி போன முறை எத்தனையா வந்து போன முறை செலக்ட் ஆகிட்டேன். செலக்ட் ஆகி අවුරුදු කුමරිය ලෙස කිරිලොච්චිය உங்களோட பேர் எங்க இருக்கு என்ன செய்கிறீங்க மாடலிங்க்கு இப்போ படிச்சுட்டு இருக்கீங்களா இல்லை மாடலிங் செய்ய ஆரம்பிச்சீங்க அதை விட எல்லாமே சரி நல்ல விஷயம் තුන්වන ස්ථානය ප්‍රකාශයට පත් කරන මොහොත ඔබගේ තීරණය සමග සසඳ වෙන්නේ எனவே ஒரு அழகான ஒரு ஆரோக்கியமான ஒரு அழகுராணி போட்டி இடம்பெற்றது. දැන් ඔබටයි බලන්න අවකාශය තුන්වන ස්ථානය හිමි කර இந்த அழகுராணிகளில் யார் இன்றைய தினம் சித்திரை அழகுராணியாக மாறப்போகிறார்? අවුරුදු කුමරියන් 8 දෙනා අතරින් எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். எல்லாருமே ரொம்பவுமே எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். எனவே தொடர்ந்து சக்தியோடு இருக்கிறோம். வணக்கம். தேங்க்யூ. බැලුම් පිළිවීම තාර්ගේ සෞවේ තාර්ගේ කරුවන් හත තාර්ගේ ත්‍යාගවාදීව තුන්වන ස්ථානය S division තුන්වන ස්ථානය S division di Tasmir Obai Afghanistan ini negara mana?
இப்பொழுது பரிசுகள் வழங்கப்படுகிறது. சரி அப்படி எல்லாரும் வாங்க முடியும் யாரும் அது ஒரு ஆள் முன்னால் வாங்க அழகான போட்டிகள் டான்ஸ் ஒரு ஆள் செய்ய முடியாது மத்தியிலே நடுவர்களின் கண்காணிப்பிற்கு இந்த போட்டிகள் எப்படி வாங்க கொண்டிருக்கின்றன. தாங்க நீங்கள் வாங்க இது ஒரு ஆள் Wala pertatan sa turun ni Stani dibicarakan laban di Nitushala ubay turun ni Stani. மூன்றாவது தமிழ்ச்செல்வி இவர்களை தடுத்து Pertama Stani dibicarakan laban di Serbian. Tulisannya Binusa Obai Bahasa Diri Tali Saudi tulisannya. மூன்றாவது மலைவாழ் போட்டிகள் Serbian Obai Abang yang ditarik Serbian pertama Stani S Abinan. මෙම සූර්ය මංගල්‍ය කිල්ලොච්චි 2026 සුවිශේෂී අවස්ථාවක් වූ අපි මෙම තරගකාරයන් සියලු දෙනාටම මේ විශේෂ පීඨිකාව ඉදිරියට පැමිණෙන ලෙස ගෞරවයෙන් මතක් කරනවා. அழகுராணிகள் அனைவரையும் இந்த மேடைக்கு முன்பாக வருமாறு அழைக்கின்றோம். போட்டியிலே பங்கு பற்றிய அனைவரும் இந்த மேடைக்கு முன்பாக வரிசையாக வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்கள். கிளிநொச்சி மாவட்ட இந்த சிங்கள தமிழ் புத்தாண்டு நிகழ்விலே இந்த அழகு ராணிகள் இன்றைய இணைந்துள்ளார்கள். අවුරුදු කුමරියන් 8 දෙනෙකු තරඟ වැදුනා. මේ අතරින් සූදානම ප්‍රථමයෙන් මෙම තුන්වැනි ස්ථානයේ හිමි කර ගනු ලබන්නේ. மூன்றாவது இடத்தை ஷாலினி அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள். තුන්වැනි ස්ථානය වෙනුවෙන් අභිෂේක ගන්නන්නට සූදානම්. සාර්ථකව පැලඳවීම ඒ වගේම මල් කලබ ලබා දීම සිදුවන මොහොත තුන්වෙනි ස්ථානය වෙනුවෙන් වූ මුදල් ත්‍යාග පිරිනැමීම සඳහා ගෞරවනීය ආරාධනා කර සිටිනවා අපේ දිස්ත්‍රික් ලේකම්
S Muralidharan මැතිතුමන්ට ஆம் இது இரண்டாவது இடத்தை எமது கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் எஸ் முரளிதரன் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார். அதோடு கிளிநொச்சி உதவி மாவட்ட செயலாளர் அஜிதா பிரதிபன் அவர்களும் இந்த பரிசுகளை அழகுராணிகளுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். තව 7 දෙනෙක් ඉතිරිව තිබෙනවා. මේ 7 දෙනා අතරින් දෙවන ස්ථානය හිමි කරගනු ලබන්නේ දෙවන ස්ථානය ඔබයි සෝනා ඔබයි දෙවන ස්ථානය හිමි කරගනු ලබන්නේ. අංක 1 යටතේ තරග වැඩනු සෝනා දෙවන ස්ථානය හිමි කරගනු ලබනවා. இரண்டாவது இடத்தை சோனா සූර්ය මංගල්‍ය 2026 පිළිචි ප්‍රදේශයේදී මෙනම් අසිරිමත් අවස්ථාවක අවුරුදු කුමරිය ලෙස අභිෂේක ලබන්නේ මින් කවුරුද? අද දින අවුරුදු කුමරිය ලෙස පිරිනොච්චිය අවුරුදු කුමරිය ලෙස අභිෂේක ගන්වන්නේ දිලුබා අංක 5 යටතේ තරගන දිලුබා ඔබයි අද දින අවුරුදු කුමරිය ලෙස අභිෂේක ගන්වන්නේ. සිරුර පැරැන්වීම, ඒ වගේම සාධක පැරැන්වීම සහ මල් කඳක ලබා දීම, අවුරුදු කුමරිය වෙනුවෙන් මුදල් ත්‍යාග සහ ත්‍යාග ලබා දීම සිදු කරන ලබනවා. දිස්ත්‍රික් ලේකම් එස් මුරලිදරන් මැතිතුමන්ගේ සුරතින් සහ මේ අවස්ථාවට සම්බන්ධ වෙනවා 55 වන සේනාංකාධිපති තුමනුත් මෙම අවස්ථාවට සම්බන්ධ වෙනවා. எமது கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் எஸ் முரளிதரன் மற்றும் கிளிநொச்சி உதவி மாவட்ட செயலாளர் அஜிதா பிரதீபன் அவர்களின் இருவரும் இணைந்து எமது அழகு ராணிகளை கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிங்கள தமிழ் புத்தாண்டு விழாவிலே முதலாவது இடத்தை பெற்ற அழகு ராணிக்குத்தான் இந்த பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. අවුරුදු කුමරිය තරග සව්ව සඳහා සහභාගී වූ සියලුම තරගකාරණයන්ට අප ත්‍යාග සූදානම් කර තිබෙනවා. අනිත් සියලුම දෙනාට දිස්ත්‍රික් ලේකම්තුමන්ගේ සුරතෙන් ත්‍යාග ලබා දීමට සූදානම්. මේරි ඔබට ආරාධනා කර සිටිනවා ඔබට හිමි வழங்குவதற்காக 55வது படைப்பிரிவின் படைத்தளபதி மேஜர் ஏரத் அவர்கள் இந்த பரிசினை வழங்கிக் கொண்டிருக்கிறார். සංගීතා ඔබටයි මේ ගෞරවනීය ඇරයුම. அடுத்ததாக சங்கீதா அவர்களை அழைக்கின்றோம் பரிசுகளை பெற்றுக் கொள்வதற்காக. இதே 55வது படைப்பிரிவின் படைத்தளபதி மேஜர் ஏரத் அவர்கள் வழங்குகின்றார். ජසින්තා ඔබට ආරාධනා කර සිටිනවා ත්‍යාග ලබන්නට. அடுத்ததாக ஜெசிந்தா அவர்களை அழைக்கின்றோம் பரிசுகளை பெற்றுக் கொள்வதற்காக. 55வது படைப்பிரிவின் படைத்தளபதி மேஜர் ஏரத் அவர்கள் இந்த பரிசினை பெற்று வழங்கிக் கொண்டிருக்கிறார். ජදුෂා ඔබයි මීළඟ பரிசினை பெற்றுக் கொள்வதற்காக மேடைக்கு அழைக்கப்படுகிறார். 55வது படைப்பிரிவின் படைத்தளபதி மேஜர் ஏரத்
இவர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார். නිතිකා ඔබටත් ආරාධනා කර සිටිනවා නිතිකා ත්‍යාග ලබන්නට. நீதிகா அவர்களை அடுத்த பரிசிலை பெற்றுக் கொள்வதற்காக மேடைக்கு அழைக்கின்றோம். අපේ ප්‍රධාන ආරාධිත අමුත්තන් ප්‍රමුඛ சோபா, நீங்கள் இருவரையும் அழைக்கின்றோம். எமது அழகு ராணிகள் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது இடங்களை பெற்ற அழகு ராணிகள் தான் இப்பொழுது புகைப்படத்திலே இணைந்துள்ளார்கள். எமது கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் மற்றும் 55வது படைப்பிரிவின் படைத்தளபதி மற்றும் உதவி மாவட்ட செயலாளர்களுடன் இந்த போட்டியில் பங்கேற்ற அழகு ராணிகள் இப்பொழுது புகைப்படத்தில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். කිරිනොච්චිය දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලය හා ශ්‍රී ලංකා යුද හමුදාව අත්කල් බැඳ ගැනීමෙන් සංවිධානය කරනු සූර්ය මංගල්‍ය 2026 සුවිශේෂීම උත්සව වූ අවුරුදු කුමරිය අභිෂේක ගැනීමේ අවස්ථාව සමගයි ඒ ඔබ අප වූයේ. මීළඟට තවත් තරඟ සව් කීපයක් වෙනුවෙන් ත්‍යාග ලබා දීමට අපේ සූදානම්ව පවතිනවා. எனது தீபா கிளிநொச்சியில் அம்பாள்குளத்தில் இருக்கிறேன். கிளிநொச்சி மத்திய மகா வித்தியாலயத்தில் சித்திரை தமிழ் புத்தாண்டு விழாவில் நான் அழகுராணியாக முதலிடத்தை பெற்றிருக்கிறேன். போன முறை ட்ரை பண்ணி எனக்கு கிடைக்கல, இந்த முறை கிடைக்குமென்று நான் எதிர்பார்க்கல. ஸோ ஹாப்பி. என்ன கிஃப்ட் தந்தேன் உங்களுக்கு? எனக்கு கண்ணாடி ஷோகேஸும் 50,000 ரூபா கேஷும் தந்தாங்க. உங்களை மேலே ட்ரை பண்ணுறாங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? வெற்றியோ தோல்வியோ சும்மா ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போமாண்டி போகணும். போன முறை எத்தனையா வந்தேன்? போன முறை செலக்ட் ஆகிட்டேன். செலக்ட் ஆகிடும். இந்த முறை பஸ்